ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிளாக் பல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஸோ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கூடை பின்னுறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து இந்த கூடையை பின்னி ஸோ அதோட தேவையில்லாத அந்த பிளாஸ்டிக் ஒயர்லாம் இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறது, அதாவது வந்து டிஃப்ரெண்ட்டாக எப்படி ஒரு பேரட் செய்யறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.